டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் டிராக்டர், சத்திமான் ரோட்டாவேட்டர், 5 கொத்து கலப்பை மற்றும் கடலைப்பருப்பு போடுற பெட்டி இது எல்லாம் தாங்க செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா டிராக்டரோட விவரங்கள் பற்றி பார்ப்போங்க. டிராக்டர் ஸ்வராஜில் 744 FE மாடல் வண்டிங்க. வண்டியோட மாடல் 2014 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் வண்டி. வண்டியோட ஆப்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. வண்டி டோட்டலாக பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 4158 மணி நேரம் பார்த்தீங்கன்னா ஓடி இருக்கு. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டயர் பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்லாம் முன்னாடி பம்பர் மட்டும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. வண்டியோட FC கரண்ட்டில் தாங்க இருக்குது. இன்சூரன்ஸும் கரண்ட்டில் தாங்க இருக்குது. TN 25 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸில் தாங்க இருக்குது. அது பற்றின டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ஓனருக்கு நீங்கள் டைரெக்டாக கேட்டுக்கலாங்க. வண்டி கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா சத்திமான் ரொட்டாவேட்டர் சேர்த்து கொடுத்துறாங்க. 2வது செட்டு கத்தி தாங்க பார்த்தீங்கன்னா ஓடிட்டுருக்கு. குறைவான பயன்பாட்டுக்கு பயன்படுத்தின ரொட்டாவேட்டர் தாங்க. சிங்கிள் ஸ்பீடு கீ டிரைவ் ரொட்டாவேட்டர் தாங்க. சத்திமானோடைய செமி சாம்பியன் ரொட்டாவேட்டர். அது கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 5 கொத்து கலப்பைங்க. நல்ல ஹெவியான கலப்பை தாங்க, தெளிவான கண்டிஷன் உள்ள கலப்பை தான். அது கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா கடலைப்பருப்பு போடுற பெட்டிங்க. அதுவும் குறைவான பயன்பாட்டுக்கு பயன்படுத்தின பெட்டி தாங்க. அதுவும் சேர்த்து கொடுத்துறாங்க. இந்த ஸ்வராஜ் 744 FE மாடல் வண்டி, சத்திமான் செமி சாம்பியன் ரொட்டாவேட்டர், 5 கொத்து கலப்பை, கடலைப்பருப்பு போடுற பெட்டி இது எல்லாம் செட்டாக ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை கேட்குறாங்கன்னா 5,30,000 ரூபாய் கேட்குறாங்க. 5,30,000 ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்துக்கலான்னு சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் காலஸ்தாம்பட்டி அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஸ்வராஜ் டிராக்டர், சத்திமான் ரோட்டாவேட்டர், 5 கொத்து கலப்பை, கடலைப்பருப்பு போடுற பெட்டி எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்றவங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொடர்பு எண் கொடுத்துருக்கோம். நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சினா ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.